என்ன ப்ரோ எடுக்க போகிறான் தசை டீகளா ப்ரோ ப்ரோ பாரு ப்ரோ தசை டீகள்னாலே அடிச்சுக்கவே முடியாது ப்ரோ அந்த மாதிரி ப்ரோ ஐயோ வாயா நீ செத்துட்ட பாடுறா டே நீ வாடா டே நீ ஏன்டா இந்த மேட்ச் உள்ள வந்தோம் சித்திராம்பு போயிட்டாம்ப வெளியே போடா கைஸ் நம்மளால் அடிக்க முடியாது நாயிலே நம்மளாம் ஒரு ஆளே இல்லை இப்போ பாருங்க டீமேட்டு இவனும் போயிட்டான் கைஸ் இப்படியே அடிச்சு ஒரு 4 ரவுண்டு கிட்ட என் டீமேட்டே அடிச்சிட்டான் நான் ஒரு கிலோ கூட அடிக்கல சரி இந்த ரவுண்டாச்சு எப்படின்னா அடிக்க முடியுமான்னு பார்த்துட்டேன் ப்ரோ நீ சைடில் வாங்க ப்ரோ டீமேட்டை சொல்கிறேன் அதுக்குள்ளே செத்து போயிட்டான் யோ நீ எதுக்காகிற தண்டாக்கார பண்ணுறான் சரி நம்ம தான் இந்த மேட்சை காப்பாற்றுறோம் நம்ம தான் பயம் அடிக்கணும்னு சொல்லிட்டு எக்ஸாமெட்டு ஜாடிக்கே போய் கொடுத்தேன் எப்படின்னு தெரியல ஏடாக வந்துட்டு போய் ஜொலிக்க வருதில்லை கைஸ் அந்த வீடியோ பார்க்கலாம் லைக் பண்ணுறேன்